டித்வா சூறாவளியினால் ஏற்பட்ட அனர்த்த நிலைமைகளில் நாட்டின் பெரும்பாலானோர் பாதிக்கப்பட்டனர். அதன் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக அரசாங்கத்தினால் நட்டஈடு வழங்குவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொண்ட அதேவேளை அனர்த்தத்தினால் முழுமையான பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு 50 லட்சம் ரூபாவை வழங்க தீர்மானிக்கப்பட்டது. எவ்வாறெனினும் இதற்காக வழங்கப்பட்ட நட்டஈட்டு காசோலைகள் காலாவதியானதாக தெரிவித்து பல்வேறு தரப்பினரும் சமூக வலைதளங்கள் ஊடாக கடந்த சில நாட்களாக பிரச்சாரங்களை மேற்கொண்டு வந்தனர். இது தொடர்பில் கண்டறிவதற்காக சுசில் ரணசிங்க ராஜாங்கனை பிரதேசத்துக்கு விஜயம் மேற்கொண்ட நிலையில் அங்கு அப்பிரதேசத்தில் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்கள் தமது சேதமடைந்த வீடுகளை புனர் நிர்மாணம் செய்து வருவதை அவர் பார்வையிட்டார். රජයකින් සාමාන්‍ය මිනිසුන්ට උදව් කරන්නේ නැත්නම් වෙන කවුද උදව් කරන්නේ? ඒ නිසා තමයි ජනාධිපති முழுமையாக சேதமாக்கப்பட்ட வீடுகளுக்கு அரசாங்கத்தினால் 50 லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. எந்த ஒரு அரசாங்கத்தினாலும் இவ்வாறான தொகை வழங்கப்பட்டுள்ளதா என நான் கேட்கின்றேன். இந்த அரசாங்கத்தினால் சேதமடைந்த 20,000 குடும்பங்களின் வீடுகளை முழுமையாக நிர்மாணிப்பதற்கு நிதி உதவி வழங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. அதற்கான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. පච්චෙච්ච නිවසේ ඉඩම තියෙනවා. ඒකේ වග කටයුතු කර ගන්න පුළුවන්. මම වෙන ඉඩමකුයි ඒකු මිලදී ගන්නවා. ඉතින් හොඳයි.